உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா இந்த மாதிரி பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் இருக்கா? அப்போனா இதை ட்ரை பண்ணுங்க. மக்களே, பார்க்குறவங்க எல்லாரும் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிவிட்டு வந்துருக்க. ஃபஸ்ட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் டப்பாவோட சென்டரில் சால்ட்ரிங் அயனில் ஓட்டை போட்டுக்கோங்க. அந்த வாட்டர் பாட்டிலோட கேப்பில் சால்ட்ரிங் அயனில் சென்டரில் ஓட்டை போட்டுக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு நட்டை எடுத்துக்கோங்க. அந்த நட்டை இந்த டப்பாவோட அடி வழியாக ஃபுல்லாக அனுப்பி போல் பாட்டில் கேப் மூடி நுழைச்சி நட்டால் டைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலோட ஃப்ரண்ட் பகுதியில் புள்ளி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலோட ஃப்ரண்ட் பகுதியில் புள்ளி வச்ச இடத்துல சால்ட்ரிங் அயனில் ஓட்டை போட்டுக்கோங்க. இது போல் அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் டப்பாவோட பாட்டமில் எந்த கேப்பும் இல்லாமல் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. வாட்டர் பாட்டிலில் தண்ணியை ஃபில் பண்ணி இதோட அவுட்புட்டை செக் பண்ணலாம். இந்த டப்பா மூடியால் அந்த பாட்டிலை மூடி தலைகீழாக திருப்பி வச்சிங்கன்னா தண்ணி பாட்டில் ஓட்ட வழியாக வெளியே தண்ணி ஸ்டாப் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் டைமில் செஞ்சு டெரஸ்லேயும் தரையிலையும் வச்சிங்கன்னா குருவி, கோழி, காக்கா எல்லாம் தண்ணி குடித்து ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் ரீஃபில் ஆகிடும். இப்போ சிரிஞ்சால் தண்ணியை பிடிச்சி வெளியில் எடுக்கிறேன். இப்போ நீங்களே பாருங்கள், தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ரீஃபில் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.